वासुदेवाय ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिने नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாருமே हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे राम हरे हरे राम हरे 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 कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे राम हरे। हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा पटकः अन्नपिता समान प्रसादा अन्न काबे पीते सवा शीतकाः अपराधा ಪಟ್ಟಕಗೆ ಹನ್ನ ಪೀಡ ಸಮಾನ ಪ್ರಸಾದ ಅನ್ನ ಕಾಬೆ பீடே வசீதே காகஹ பரத. பட்டாச்சார் கூறினார், அன்னம் பீடம் ஆகிய இரண்டும் பகவானின் கருணையே. நீங்கள் அன்னத்தின் மீதினை உண்ணும்போது பீடத்தில் அமர்ந்தால் என்ன குற்றம்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்களுக்கு என்ன சொல்றாருன்னா இது பிரசாதம் ஏத்துக்கிறாரு. ஆனா அவர் அந்த அந்த வியாசப்பீட்டை அதுல உட்கார மாட்டேன்றாரு. அதாவது வியாசப்பீட்டெல்லாம் அவர் இருந்த இடத்துல. இப்போ ரெண்டுமே கிருஷ்ணாவோட மெசேஜ். நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிடுறச்சே, அதாவது போகா ஆஃபர் பண்றச்சே இல்ல ஹானர் பண்றச்சே என்ன ஸ்லோகம் சொல்றோம்? மகாபிரசாதே கம்ப்ளீட் பண்ணுங்க. மகாபிரசாதே கோவிந்தே நாம பிரம்மணி வைஷ்ணவே. ஜகன்னி விஸ்வத்தோ நைவ ஜாயதி. நம்ம எல்லாம் ஏன் திணறோம் சொல்லுங்க? நம்ம ஏன் திணறோம்னா இது சொல்றது இல்ல டெய்லி. டக்குன்னு ஒரு பாகவதம் ஸ்லோகம் நான் சொன்னா கஷ்டம். ஓகே மாதிரி நாங்க பிராக்டிஸ் பண்ணலாம். நம்ம எவ்வளவு வேலை சாப்பிடுறோம் ஒரு நாளுக்கு? மினிமம் 3 தடவை. 3 தடவை இல்ல, மினிமம் 3 தடவை. பிரசாதம் ஆஃபர் பண்றப்பையும் இதுவும் நான் டெய்லியும் சொல்லுவேன் மாதாஜி, தெரியும். சொல்லுவேன் மாதாஜி. ஹரே இல்ல கிருஷ்ண. இல்ல நான் அது சொல்ல சாப்பிடுறச்சே 3 தடவை. ஆனா நம்ம 3 தடவை இல்ல சாப்பிடுறது. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை பால் குடிப்போம், அதுக்கப்புறம் ஒரு கால் குடிப்போம். கரெக்டா ஒரு 5 தடவை நம்ம வாயில ஏதாவது போகும் மினிமம், இல்லையா? ஆனா நம்ம மகாபிரசாதே கோவிந்தே என்ற தாட்டும் வர்றதுல பிராக்டிஸும் வரல. நிறைய தடவை நான் கூட வாயில வச்சுட்டு அப்புறம் ஆச்சா மகாபிரசாதே கோவிந்தே அப்படின்னு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நம்ம ரொம்ப எப்போ நான் இத தப்புன்னு உணர்ந்தேன் சொல்றதுக்கு முன்னாடி, இன்னமும் அந்த தப்பு பண்ணுவேன். ஆனா எப்போ உணர்ந்தேன் அப்படின்னா, நான் எப்படின்னா, இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லைன்னா நம்ம ஈக்குவல் டு வாட்? கிருஷ்ணா கான்சியஸ் நம்மளுக்கு இல்லாத மனிதன் இஸ் ஈக்குவல் டு பாஷந்தி. ஓகே, பட் இல்லைன்னா திருடர்கள்னு சொல்லிருக்கு பகவத்கீதையில. ஓகே, பட் அந்த லைஃப், ஹியூமன் லைஃப் வித்வுட் கிருஷ்ணா கான்சியஸ் இஸ் லைக் அனிமல் லைஃப் அப்படின்னு சொல்லியிருக்காரு, ரைட்? பிரபுபாதா. ஸோ அனிமல் லைஃப்னா ஏன்னா ஈட்டிங், மீட்டிங், ஸ்லீப்பிங் ப்ரொபன்சிட்டி தான் இருக்கும். இது எப்போ எனக்கே சில தடவை மறந்தாலோ இல்ல சில தடவை ஆர்வத்துல நம்ம பசிக்கச்சே வாயில வச்ச அப்புறம் சொல்றதோ எதுக்கு தோணுச்சுன்னா, ஒரு அனிமல் எது கம்பேர் பண்றாங்கன்னா ப்ரொபன்சிட்டி இஸ் வெரி லோ. அதாவது ஒரு
அனிமலுக்கு வந்து தெரியாது. ஏன்னா அதுக்கு வந்து அந்த சிக்ஸ்த் சென்ஸ் இல்ல. எந்த அனிமலுக்குமே இட்ஸ் a காமன் திங். எங்க வீட்ல இருக்கிற பூனை கூட காலையில வந்து ஃப்ளோர்ல சாப்பாடு இருந்தாலோ, பால் இருந்தாலோ சாப்பிடாது. ஹரே கிருஷ்ணா சொன்ன அப்புறம் தான் சாப்பிடும். அப்பதான் நான் நினைச்சேன், ஒரு 12 ஹவர் நைட்டு 12 ஹவர்ல ஒரு ஆமா. ஆல்மோஸ்ட் ஒரு 8 மணி நேரம் நம்மள மாதிரி தூங்கிட்டு எந்திரிக்கிற ஒரு பூனைக்கு இருக்கிற அந்த சென்ஸ் கூட இல்லையே. ஏன்னா அப்பனா பிலோ அனிமல் லைஃப் மாதிரி எனக்கு தோணுச்சு. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம எடுத்தவொடனே ஆர்வம் காட்டுறது சாப்பிடுறதுல பிரசாதம் தான். பட் அந்த ஒரு செகண்ட் கூட நம்ம இல்லாம நம்ம சாப்பிடுறோம். இல்ல பிஸி ஒர்க்ல சாப்பிடுறோம். இல்ல மறந்துடுறோம். இது ஏன் பிராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, அப்போ அதுக்கு இருக்கிற கான்சியஸ்னஸ் கூட நம்மளுக்கு இல்ல. ரைட்? நாட் ஈவன் அனிமல் லைஃப். இட்ஸ் பிலோ அனிமல் லைஃப் மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சுச்சு. எதுக்குன்னா, நம்ம வந்து சிலதெல்லாம் கஷ்டமா இருக்கும் பிகினிங்ல. பஞ்சதத்துவ மந்த்ரா இனிஷியலி இவ்ளோ கஷ்டமா இருந்துச்சு. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு. இப்ப வந்து ஒரு ரவுண்ட் பண்ண ஏன்னா டெய்லி 16 தடவை சொல்றோம். ரைட்? சோ அதே மாதிரி மகாபிரசாதி கோவிந்த் அதுதான் சொல்றேன். நல்லா நம்ம ஃபுல்லா சொல்லாட்ட கூட அட்லீஸ்ட் மகாபிரசாதி கோவிந்தா நம்ம சொல்லணும். அதை எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது போலாம் மாதாஜி. சோ அதனால வந்து ஏன் உட்காரல அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு தான் மெயின் சஸ்பென்ஸ். அவர் ஏன் உட்காரலன்னு சொல்ல போறாரு. प्रभु काहे बाल कैला शास्त्र आज्ञा घाया कृष्णेरा सकल शेषा भृत्या आश्वादया. हरे कृष्णा. प्रभु कहे कहे बाल कैले शास्त्र आज्ञा हया कृष्णे सकल சேஷா பிருத்ய ஆஸ்வாதயா. மொழிபெயர்ப்பு. பின்னர் சைத்தன்ய மகாபிரபு, ஆம், நீங்கள் சரியாக சொன்னீர்கள். கிருஷ்ணர் விட்டு செல்லும் அனைத்தையும் பக்தன் உட்கொள்ளலாம் என்று சாஸ்திரங்கள் கட்டளையிடுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ சாஸ்திரப்படி என்ன சொல்றது? கிருஷ்ணர் விட்ட எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணலான்னு கட்டளை எடுக்குது. ஸோ யார் சொல்றாரு இது? யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க? சர்வபௌம பட்டாச்சாரியா. பட்டாச்சாரியார் வந்து சைதன்ய பிரபு கிட்ட கூறுவார் மாதாஜி, சொல்லுவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ரைட்? மாதாஜி. ஸோ அவர் வந்து அதுக்கு ரிப்ளை யார் கொடுக்குறா? மகாபிரபு சாஸ்திரம் கரெக்டா சொல்றதுன்னு சாஸ்திர சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. கரெக்டா நீ சொல்ற. அவர் சொல்றாரு. அதுக்கு ரிப்ளை என்ன சொல்றாரு? எஸ் யூர் ரைட். நீ சொல்றது கரெக்ட் தான். நீ சொன்னது கரெக்ட். ஏன்னா சாஸ்திரா என்ன சொல்றது? அவங்க வந்து கிருஷ்ணர் விட்ட எல்லாத்தையும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதுக்கப்புறம் என்ன வருதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. त्वयोपयुक्त सगन्धा वासोऽलङ्कार चार्चिता उच्चित्सावोजिनो दाशस्तव मायं जयेमहि. हरे कृष्ण. கந்த வாசோலங்கார சர்ச்சிதாக உச்சிஷ்ட போஜினோ தாசஸ் தவ மாயாம் ஏமகி. எம்பெருமானே, மலர் மாலை, நறுமணப் பொருட்கள், ஆடைகள், ஆபரணங்கள் முதலிய உங்களுடைய பொருட்களை நீங்கள் உபயோகித்த பின்னர் உங்கள் உபயோகிக்கலாம். இப்பொருட்களை ஏற்பதாலும் உங்களால் மீதம் வைக்கப்படும் உணவை உண்பதாலும் எங்களால் மாயாசக்தியினை வெல்ல முடியும். பொருளுரை. இந்த மேற்கோள் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 11.6.46 வருவதாகும். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தினை கீர்த்தனம் செய்தல், பரவசத்தில் ஆடுதல், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவின் மீதியினை உண்ணுதல் ஆகிய செயல்கள் ஹரே கிருஷ்ண இயக்கத்தில் மிக மிக முக்கியமானவை. ஒருவர் கல்வி அறிவற்றவராக அல்லது தத்துவங்களை புரிந்து கொள்ள இயலாதவராக இருக்கலாம். ஆனால் இந்த 3 விஷயங்களில் பங்கு கொண்டால் அவர் தாமதமின்றி நிச்சயமாக முக்தியடைவார். இந்த ஸ்லோகம் உத்தவ கீதை உரைக்கப்பட்ட சமயத்தில் உத்தவரால் பகவான் கிருஷ்ணரிடம் பேசப்பட்டதாகும். அச்சமயத்தில் துவாரகையில் சில பிரச்சனைகள் இருந்தன. பகவான் கிருஷ்ணர் ஜடவுலகத்தை விட்டு ஆன்மீக உலகினுள் பிரவேசிப்பதற்கு முடிவு செய்திருந்தார். உத்தவரால் அந்த சூழ்நிலையினை புரிந்து கொள்ள முடிந்தது. அதன்படி அவர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் உரையாடினார். மேலே மேற்கோள் காட்டப்பட்டுள்ள ஸ்லோகம் அவர்களுடைய அந்த உரையாடல்களிலிருந்து எடுக்கப்பட்டதாகும். இந்த ஜட உலகில் தோன்றும் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகள் பிரகட லீலா, தோன்றிய லீலைகள் என்று கூறப்படுகின்றன. ஆன்மீக உலகில் உள்ள அவரது லீலைகள் அப்பிரகட லீலா, தோன்றாத லீலைகள் என்று கூறப்படுகின்றன. நம்ம கண்களுக்கு காட்சி அளிக்காத பொருளை உபயோகிக்கப்படுகிறது. பகவான் கிருஷ்ணன் ஆன்மீக உலகில் கிடையாது என்பது பொருள் அல்ல. சூரியன் நமது கண் முன்னே இருக்கும்போது நாம் அதனை
தோன்றிய நேரம் என்றும், அது கண்முனை இல்லாத போது அதனை இரவு நேரம் தோன்றாத நேரம் என்றும் கூறுகிறோம். கிளியரா கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ யாராவது. இறைவன் அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்டவர்கள் எப்போதும் ஆன்மீக உலகில் இருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு இறைவனின் லீலைகள் தொடர்ந்து வெளிப்படுகின்றன. பிரம்ம சமீதை 5.37-38 உறுதிப்படுத்துவது போல, ஆனந்த சின்மய ரச பிரதிபாவிதாபிஸ்தாபிர்யேவ நிஜ ரூபதயா கலாபி ஆனந்த சின்மய ரச பிரதிதாபிதாபீர் தாபீர்யேவ நிஜ ரூப கலாதலாபீர் கோலோகேவ நிவசாத்ய அகிலாத்மபூதோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. எல்லாரும் கோவிந்தமாதி புருஷம் எல்லாரும் சொல்லுங்க. கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. பஜாமி. சொல்லுங்க மாதிரி. பிரேமாஞ்சனா பாடுங்க. பிரேமாஞ்சன படுங்க. எல்லாரும் பாடுங்க. பிரேமாஞ்சன சரஸ்வதி விருத்தி விலோச்சனேன சந்தஸ்ததைவ ஹிருதயேஷு விலேகயந்து சுந்தரமசிஞ்ச குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தம்மகம் பஜாமி. வெரி நைஸ். நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணுங்க மாதிரி. கோலோகத்தின் சொந்த உலகில் வசிக்கும் ஆதிகால இறைவனான கோவிந்தரை நான் வணங்குகிறேன். ராதை தனது சொந்த ஆன்மீக உருவத்தை ஒத்திருப்பதோடு பரவச சக்தியையும் ஹலாதினி வெளிப்படுத்துகிறாள். அவளுடைய துணைவர்கள் அவளுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள். அவர்கள் அவளுடைய உடல் வடிவத்தின் நீட்டிப்புகளை உள்ளடக்கியவர்கள். எப்பொழுதும் பேரின்ப ஆன்மீக ரசத்தால் நிரப்பப்பட்டு ஊடுருவி உள்ளனர். ஷியாம சுந்தரரான கிருஷ்ணரான ஆதிகால இறைவனை நான் வணங்குகிறேன். அவர் நினைத்ததை பார்க்க முடியாத எண்ணற்ற பண்புகளை கொண்டவர். தூய பக்தர்கள் தங்கள் இதயங்களில் அன்பின் கரைசல் படிந்த பக்தியின் கண்களால் அவரை காண்கிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதான் நம்ம சொல்றோம் இல்லையா, எந்த கண்ணுல பார்க்கணும், எந்த கண்ணோட்டுல பார்க்கணும் அப்படின்னா பக்தி. இப்போ வந்து பரக்கட்டா 2 இருக்கு. அதாவது பௌதிக உலகத்துல நடக்கிற ஒரு செட் ஆஃப் பாஸ்ட் டைம்ஸ் தான் நம்ம புக்ல படிக்கிறோமா இல்லையா? ரைட். பிரகட்டா ரைட். அது வந்து இங்க நடக்கிற ஒண்ணு. ஆனா அதுக்கு மேல நடக்கிறதும் ஒண்ணு இருக்கு. அதாவது இங்க நடக்காத ஒரு விஷயங்களும் நடக்கும் எங்க இந்த ஊர்ல இல்ல. அதுக்கு என்ன சொல்லுவோம்? கோலோகத்திலயா? கரெக்ட். கோலோகம் பாஸ்ட் டைம்ஸ். அதுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? அப்ரகட்டா ரைட். சோ அது அந்த மாதிரி 2ஆ டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு அப்படின்றத பாக்கணும். மாதிரி பிகினிங்ல என்ன சொல்லியிருக்காரு பார்க்கலாம் ஒருத்தர். சோ இப்ப வந்து இந்த 2 ஸ்லோகங்கள் ரைட். ஆனந்த சின்மய ரச பிரதிதாபி தாபியே தாபீரே ஏவ நிஜ ரூப கலாதலாபிர் கோலோக ஏவ நிவசாத்தி அகிலாத்ம பூதோ கோவிந்தமாதி புருஷம் தமம் நச்சமி. சோ இவர் தான் டாப் மோஸ்ட் ஆஃப் ஆல். ஆனந்த சின்மய ரசானா அவ்வளவு சந்தோஷம் இருக்கு. அது எப்படி தெரியும்? பிரேமாஞ்சன சுரித்த நம்ம கண்ணுல என்ன போடுவோம் யூசுவலா? மை போடுவோம் இல்லையா? சோ மை போடுற மாதிரி இவங்க வந்து பிரேமைய போட்டிருக்காங்களாம். பிரேமாஞ்சன சுரித்த பக்தி விலோச்சனேனா சந்தை சதைவ ஹிருதயேஷு விலோஷயந்தி எம் ஷாம சுந்தர அச்சிந்த குணஸ்வரூபம் கோவிந்தமாதி ரிஷம் தமாம் பஜாமி. சோ இதுல இருந்து என்ன அர்த்தம்? கோவிந்தரோட எல்லா பிரேமை எல்லாமே வந்து அங்க அடங்கி இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். எதனால? பிரேமாஞ்சனம் பிரேமையில இருக்கிறதால, அந்த கண்ணோட்டத்தை இருக்கிறதால. நம்ம பூலோகத்துல நடக்கிற பாஸ்ட் டைம்ஸ்க்கு என்ன சொல்லுவோம்? பூலோகம் வந்து பிரகட்டா. பிரகட்டானா அங்க ரைட். சோ பூலோகத்துல இருக்கிற எல்லாமே பிரகட்டா ரைட். அங்க இருக்கிற பாஸ்ட் டைம்ஸ் தான் நம்மளுக்கு தெரியும். அங்க நடக்கிற பிரகட்டா பாஸ்ட் டைம் எல்லாம் நம்ம எப்போ பார்க்க முடியும்? கோலோகத்துல போய் பார்க்க முடியும். ஆனா சில ஆச்சாரியாக்கள் அதை பார்த்து நம்மளுக்கு சொல்றாங்க. ஒண்ணு அவங்களுக்கு அந்த திவ்ய திருஷ்டி இருக்கு. இல்லைன்னா இன்னொன்னு என்னன்னா அவங்க அங்கிருந்து வந்திருக்காங்க. சோ அவங்களுக்கு ஆல்ரெடி நடந்தது தெரியும். இப்ப வந்து நீங்க வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் ராமேஸ்வரம் போறதுக்கு முன்னாடி எப்படி மாதாஜி போறது, அங்க என்ன இருக்குன்னா நிறைய சொன்னீங்க. இப்போ ஸ்ரீரங்கம்ல என்ன இருக்கு நிறைய நம்ம சொல்றோம். எதுக்கு? நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அவங்க அதெல்லாம் பார்த்ததுனால அவங்க they are able to share the past times. சோ இதுதான் அவங்களோட பியூட்டி. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹரே மாதாஜி கொஞ்சம் பெர்ஃபெக்ட் பிகினிங். சோ இப்ப வந்து கிருஷ்ணா இதெல்லாம் ரொம்ப ஈஸியா பண்றது ரைட். கிருஷ்ணரோட ஹரே கிருஷ்ணா மாமந்த்ரா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஈவன் ஒரு ரொம்ப ஈஸியா பிரசாதம் தான் நம்ம சொல்லணும்ல, வாய் மூலமா வரும். என்ன? சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ணா, பிரசாதம் சாப்பிடுறது. ஏத்திஸ்டா இருந்தா கூட அந்த சாண்டிங் கஷ்டமா இருக்கலாம், ஆனா பிரசாதம் சாப்பிடுவாங்களா இல்லையா? மாதாஜி நெக்ஸ்ட் பேரா.
சாப்பிடுவாங்க மாதாஜி. ரைட். சோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. உத்தவ கீதா எங்க இருக்குன்னு சொல்லுங்க. 11th canto. வெரி நைஸ். உத்தவ கீதா வந்து 11th கேண்டோ. வெரி வெரி பியூட்டிஃபுல் சாப்டர் இது. என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் படிக்கச்சு சுத்தமா புரியல. ஆனா இப்போ நல்லா புரியுது. ஏன்னா பகவத்கீதா எதுக்கு 11th கேண்டோல இருக்குன்றதுக்கு அர்த்தம். அவ்வளவு பாகவதம் படிச்சு ஒரு ரவுண்ட், அவ்வளோனா அவ்வளோ இல்ல, அட்லீஸ்ட் ஒரு தடவை படிச்சாதான் 11th கேண்டோல இருக்க உத்தவ கீதா புரியுது. அப்பனா என்ன, அந்த உத்தவருக்கு அந்த லெவலுக்கு வந்து ஞானம் இருக்கிறதால உத்தவ கீதா சொல்றாரு. அர்ஜுனருக்கு ஞானம் இல்லையா? இருக்கு. ஆனா அர்ஜுனரை வந்து நம்மளுக்கோசரம் அவரு சொல்றாரு. உத்தவ கீதாவும் நம்மளுக்கோசரம், பட் அட்வான்ஸா இருக்கிற அப்போ அட்வான்ஸ் டிவோட்டிஸ்கோசரம் வருது உத்தவ கீதா. கிருஷ்ணர் வந்து பௌதிக உலகத்தை விடுறச்சே, ரைட், அந்த டைம் வந்து உத்தவ கீதா பேசுறாரு. உத்தவர் நான் போவே மாட்டேன் அப்படின்றாரு. போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்றச்சே, கடைசியில அவர் அந்த பேச்சை கேட்டுட்டு அவர் வந்து எங்க போறாரு அதுக்கப்புறம் உத்தவா? பத்ரிகாசிரமா மாதாஜி. பத்ரிகாசிரம். பத்ரிகா ஆசிரம். ரைட். நெக்ஸ்ட் வேர்ட்ஸ் போலாம் மாதாஜி. பத்ரிகா ஆசிரத்துக்கு போறாரு. சோ அங்க போயிட்டு அவரு வந்து அங்க இருக்கிறது வந்து கிருஷ்ணரோட கட்டளை. இப்போ நிறைய தடவை சொல்லுவாங்க, எனக்கு என்ன தோன்றதோ அதுதான் பண்றேன். அப்படியெல்லாம் இவங்க சொல்லல. இவ்வளவு டிவோட்டிஸா இருந்தாலும் கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதுதான் கேக்குறாங்க. அதனால அவங்க அங்க இருக்காங்க, நம்ம இங்க இருக்கோம். ததாபியதகனா கா ஓனா நா யாயா பட்டகாயே ஜானத் காவோ ஜாதா காயோ யாயா. ததாபி ஏதே கண்ணா காவோ நா ஜாய பட்டகஜே ஜானி காவோ யாதேக ஜாயா. அப்போது ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கூறினார், இங்கே இவ்வளவு உணவு உள்ளது, இவை அனைத்தையும் உண்பது அசாத்தியம். பட்டாச்சார் பதிலளித்தார், உங்களால் எவ்வளவு உண்ண முடியும் என்பது எனக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா மாதா. வெரி குட். நெக்ஸ்ட் ஒன். நீ எவ்வளவு சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாரு. ரைட். இதுக்குதான் நான் அந்த கேட்ட கேள்வி. விஜயகுமாரி மாதாஜி ஆன்சர் பண்ணாதீங்க, மெல்லிகா மாதாஜி ஆன்சர் பண்ணாதீங்க. ஏன் சப்பன் போக் அப்படின்னா 54 ஐட்டம்ஸ் வைக்கிறாங்க கிருஷ்ணருக்கு? அந்த கோவர்த்தன மலையில ஒரு வாரம் அவர் அப்படியே நின்னுகிட்டு இருந்ததுனால மாதாஜி, அதுக்காக அவங்க அந்த அப்படி ஆஃபர் பண்றாங்க மாதாஜி. ரைட். சோ பேசிக்கலி அவர் வந்து கிருஷ்ணர் யூசுவலா எவ்வளவு தடவை சாப்பிடுவார் ஒரு நாளுக்கு? 8 தடவை மாதாஜி. ரைட். 7 days கோவர்தனில் 8 times eating into equal to அதுலதான் வந்து நீலாச்சலே போஜன துமி கரபாயா பாரா ஏக ஏக பூஜேரா அண்ணா ஷாட்டா ஷாட்டா பாரா. நீலாச்சலே போஜன துமி கரபயன்னா பாரா ஏகா ஏகா போகேரா அண்ணா சத சத பாரா. மொழிபெயர்ப்பு. எல்லாவற்றிற்கும் மேலாக ஜெகநாதபுரியில் நீங்கள் ஒரு நாளைக்கு 52 முறை சாப்பிடுகிறீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் நூற்றுக்கணக்கான வாளிகள் நிரப்பப்பட்ட பிரசாதத்தை சாப்பிடுகிறீர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவ்வளவு தடவை சாப்பிடுறேன்னு எனக்கு தெரியும். ஒரு தடவையும் எவ்வளவு பக்கெட்டா நீ சாப்பிடுற அப்படின்றதும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. ரைட். சோ அதனால அவ்வளவு தடவை அவர் சாப்பிடுறாருன்றத நம்ம பாக்குறோம். द्वारकाधीशोल सहस्रा महिषी मंदिरे अष्टादश माता आरा यादवेर घरे. द्वारकादि द्वारकादेशोल सहस्र महिषी मंदिरे अष्टादश मद आरा जातवेरेकरा. துவாரகையில் நீங்கள் 16,000 ராணியர்களை 16,000 அரண்மனைகளில் வைத்துள்ளீர். அங்கே 18 அன்னையர்களும் எண்ணிலடங்காத நண்பர்களும் எதிவம்சத்தின் உறவினர்களும் எங்களுடன் உள்ளனர். என்ன சொல்றாரு? எக்கச்சக்க 16,000 பேர் இருக்காங்க. அதுல வந்து 18 தாய்கள் எல்லாருமே அங்கதான் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. எப்படி 18 mothers? எப்படி 18 அம்மாக்கள்? எப்படி 18 அம்மாக்கள்? அவருக்கு எப்படி 18 அம்மா இருக்கு? எல்லாருக்கும் ஒரு அம்மா தானே இருக்கும். நம்ம தாதி குரு அவங்க என்ன சேர்த்து நெக்ஸ்ட் இல்ல, அவங்க அப்பாவுக்கு 18 மனைவிகள், அதனாலதான் 18 அம்மாக்கள். வசுதேவ் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கிறச்சே நம்ம தேவிக்கு அம்மா அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாருமே ஒரே டைம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரோஹிணி அந்த மாதிரி. அப்போ சத்ரியாக்கள் நிறைய பேர் கல்யாணம் பண்ணிப்பாங்க இல்லையா, அத அந்த கணக்குல சொல்லியிருக்காங்க. ரஜே ஜாதி கூட்ட மாமா பீஷா. இது பெருசா சின்னதா?
இல்ல பெருசு மாதாஜி, ஓகே பெருசு மாதாஜி, கொஞ்சம் பெருசு ஓகே, மாதாஜி. இதை ஸ்டாப் பண்ணலாம். இது நெக்ஸ்ட் வீக் நாளைக்கு படிக்கலாம். இல்ல நெக்ஸ்ட் வீக் இல்ல, நான் திரும்ப வந்து படிக்கலாம். சரிங்களா? வாஞ்சா கல்பதருபியஷ கிருபா சிந்துபிய ஏவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. सर्व प्रभु